ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு மல்லித்தழை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம் இல்லையா ஃப்ரிட்ஜில். அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம மல்லித்தழைவில் காம்பை ஃபுல்லாக எடுத்துட்டு நல்லா பில்லெல்லாம் உள்ளே வந்துட்டு இருக்கும், அதையும் வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் நீண்ட நாள் கெடாமல் இருக்குது, அதோடைய காம்பை ஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் பாக்ஸில் போட்டு வைக்கிறப்போ பச்சை மிளகாய் வந்துட்டு கெட்டு போகாது. கருவேப்பிலையும் இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். இதுக்குன்னு தனியாக வந்து நம்ம எந்த ஒரு பாக்ஸும் வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ்லேயே நீங்கள் வந்துட்டு இதே போல் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.